இந்த கிளைமேட்டுக்கு சளி, இருமல் எல்லாருக்குமே இருக்கும். அப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 10 கற்பூரவள்ளி இலை, ஒரு வெள்ளை பூண்டு, கொஞ்சம் மிளகு, சீரகம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா மையா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு துண்டு இஞ்சியை தட்டி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சு கொதிக்க விட்டுட்டு, இதை ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி வடிகட்டிட்டு கொஞ்சமாக தேன் கலந்து நைட்டு சாப்பாட்டுக்கு அப்புறம் காலையில் வெறும் வயிற்றுலன்னு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா 2 நாளில் சளி, இருமல் சரியாயிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ, பாய்.